ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் இன்ஸ்பயர் த வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் வந்து ரொம்ப குட்டி டிப்ஸ் தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் வந்து இது செய்யுங்க. கொய்யா செடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த கொய்யா இலையில் இருக்கிற மருத்துவ குணத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கொய்யா இலையில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அப்புறம் இரும்பு சத்து வந்து இருக்குது. இந்த கொய்யா இலையை பறித்து வெது வெதுப்பான டீயில் போட்டு குடித்தோன்னா இருமல் அப்புறம் சளி வந்து வெளியேற்ற உதவுது. இந்த டீ எப்படி செய்யணும்னா, ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஏனத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த கொய்யா இலையை வந்து போட்டுருங்க. அந்த தண்ணி பாதி ஆகிற வரையே நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சோன்னா வடிகட்டி இதை குடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுவாச குழாய், தொண்டை அப்புறம் நுரையீரல் கிருமியை நீக்கவும் செய்யுது. ஸோ உங்கள் வீட்டில் கொய்யா செடி இருந்ததுன்னா மறக்காமல் இதை செய்யுங்க. மேலும் கொய்யா இலை வந்து சுகர் கண்ட்ரோலுக்கும் உதவுதுன்னு சொல்கிறாங்க. ஹோப் இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். எல்லாரும் டபுள் மாஸ்க் போட்டுக்கோங்க. ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணுங்கள், சானிடைஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர், பாய்.